பாருங்க, எங்கள் குப்பத்தொட்டியில் மண்புழு நிறையா இருந்துச்சுங்க. அதை பிடிச்சிட்டு சரி அப்படியே நம்ம குட்டைக்கு போனோம். குட்டையில் போய் மீன் பிடிச்சா போனோம். போய் தூண்டில் போட்டோம்னா நிறையா கடிச்சு உள்ளே இழுத்துச்சு மீன். ஆனால் ஒன்றும் மாட்டலை. கடைசியாக பார்த்தோம்னா ஒரு சின்ன சிலேபி குட்டி ஒன்று நம்மகிட்ட மாட்டிச்சுங்க. அதுதான் இப்போ எடுத்துகிட்ருக்கோம். பாருங்கள் சைஸ் எப்படி இருக்கணும். பார்த்தீங்களா, இதுதான் நான் பிடிச்ச பெரிய சிலேபி. அதெல்லாம் உள்ளங்க சின்ன ஒன்றை மாட்டுச்சுங்க. அப்போ எடுத்தாச்சு.